எந்த ஜனாதிபதி வந்தாலும் நைனாத்துக்கு வராமல் போக மாட்டேன். அப்போ இந்த ஜனாதிபதி 5 தரம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ஒரு காம் வரையில் நைனாதேவு. அப்போ அவரோட கதைக்கிறதுக்கு நான் எப்படி நான் அவரோட கதைக்குவேன். அவர் என்ன கிட்ட வரணும் போதே நான் அவருக்கு கிட்ட போகிறேன். அவரை என்னட்ட வரணும், என்னட்ட வந்து கதைக்கணும். இவைக்கு அவருக்கு அங்கே அஸ்கிரியா மல்வத்தா மட்டுமா சாமி, நாங்கள் சாமி மாதிரி இல்லையா? எங்களை சின்ன கோவிலா பெரிய கோவில் தான் எங்களையும் இருக்குது. அப்போ அவருக்கு அதுக்கும் வரையில அதுக்கும் போகிறது என்ன? எங்களுக்கு இங்கே வந்தால் நைனாதுக்கு வரையிலாது. அவை அஸ்கிரி மல்வத்து மட்டும்தான் அவருக்கு பெரிய சாமி மாதிரி இருக்கணும். அவர் அப்போ நாமே அப்படி இருந்தால் நாமே அப்படி விட்டு கொடுக்கக்கூடாது. நீதி இப்பயும் அதுதான். அவைக்கு ஆக்கள் எதுன்னு செய்தால் அது வேறு. இப்போ நாங்கள் பார்ப்போம், அந்த ஒரு ஆள் அவன் மினிஸ்டர் ஒரு ஆள் வெளியில் வந்து வாகனம் அடிபட்டுது. அப்போ அதுக்கு வேறு ஆக்கள் அடிபட்டதுன்னா உடனே அதுக்கு சாராயம் குடித்ததோ எந்த குடித்ததுன்னு உடனே பிடிப்பாங்க.